ராசி மண்டலத்தில் மீன ராசிக்கு 12வது ராசியாகும். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆவார். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மீன ராசிக்காரர்களாக இருப்பார்கள். மீன ராசிக்காரர்களுக்கு கடகம், விருச்சகம், மீனம், ரிஷபம், மகரம் போன்றவை நட்பு ராசிகளாகவே இருக்கும். மீனராசியில் பிறந்தவர்கள் இயல்பாகவே இரக்க குணம் கொண்டிருப்பார்கள். கற்பனை வளம் நிறைந்தவர்கள், திறமைசாலிகளாக இருப்பார்கள். சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர்கள், நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்குவார்கள். எதையும் திட்டமிட்டு ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செய்யக்கூடியவர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். இவர்களுக்கு தெய்வ பக்தியும் பெரியவர்களின் மரியாதையுடன் பழகும் குணமும் பெற்றிருப்பார்கள். ஆன்மீக விஷயங்களில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். புகழ்ச்சிக்கு மயங்கி விடுவார்கள். பேச்சை காட்டிலும் செயலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இவர்களின் வழக்கம். மீனராசிக்காரர்களுக்கு பணவரவு தாராளமாக இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்வதில் வல்லவர்கள். இவர்கள் தான தர்ம செய்வதில் மிகுந்த ஆர்வமுடையவர்கள். எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் அதிக லாபம் ஈட்டலாம். தன் சொந்த முயற்சியால் கிடைத்த பணத்தை கொண்டு சொத்து சேர்ப்பார்கள். சுகபோகமாக வாழ்வதையே விரும்புவார்கள். இவர்கள் அரசு மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட துறைகளிலும் பணிபுரியும் வாய்ப்புகளை பெற்றிருப்பார்கள். எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் சிறந்து விளங்குவது இவர்களின் ஆற்றலுக்கு கிடைத்த நன்மை. இந்த ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பிறகு செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள். இவர்கள் மிகப்பெரிய அதிகாரியாகவும் ஆராய்ச்சியாளராகவும் போதிக்கக்கூடியவராகவும் கல்வித்துறையில், வழக்கறிஞர் துறையில் போன்றவற்றை தேர்ந்தெடுத்து இருப்பார்கள். அடக்கத்தில் சிறந்தவர்கள். வாழ்க்கையில் புகழ், செல்வாக்கு, அந்தஸ்துடன் வாழ்வார்கள். கடின உழைப்பாலும் கடின முயற்சியாலும் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு செல்லக்கூடிய இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சிறந்த ஆண்டாகவே அமையும். இவர்களின் அதிர்ஷ்டமான எண்களாக 1, 2, 3, 9, அதிர்ஷ்டமான நிறமாக மஞ்சள், சிவப்பு, அதிர்ஷ்டமான கிழமையாக வியாழன், ஞாயிறு, அதிர்ஷ்டமான கல்லாக புஷ்பராகம், அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.